ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மதுரையில் வந்து ஒரு 15 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் உள்ள கீழக்குயில்குடி அங்கே இருக்கக்கூடிய சமணர் மலையை தான் பார்க்க போகிறோம். இந்த சமணர் மலையை பற்றி நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தேன். மதுரை டு குரங்கணி போகிற வீடியோலேயே நான் சொல்லியிருந்தேன். அந்த இடத்த கிராஸ் ஆகும்போது கண்டிப்பாக இது ஒரு வீடியோ போடுவோம்ட்டு. இன்றைக்கி தான் அதுக்கு கொஞ்சம் டைம் கிடச்சிச்சு, வீடியோ எடுத்து போட்டிருக்கேன். வாங்க எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம அரசரடியிலேருந்து போகிறோம். அரசரடியிலேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம காலவாசல் பைபாஸு, அதுக்கடுத்து நம்ம ஃபென்னரில் தான் யூஸ்ஃபுல்லாக கட் ஆகி போவோம். ஃபென்னர்லேருந்து இந்த விராட்டிபத்து அச்சப்பத்தை பிடிச்சி போவோம். இப்போ அந்த ஃபென்னர்கிட்ட வந்து ரொம்ப டிராஃபிக்காக இருந்தனால ஒரு பாலம் சின்னதாக கட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த பாலம் வேலை போய்கிட்டு இருக்கனால நம்மளால் இப்போ ஃபென்னர் வழியாக கட் ஆகி போக முடியாது. நேராக சோழவந்தான் மேலக்கால் போகிற ரோடு வழியாக போயிட்டு அந்த பாஸ்போர்ட் ஆஃபீஸ்லேருந்து லெஃப்ட் கட் ஆகிற மாதிரி இருக்கும். அதை உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன். இங்கே தான் பால வேலை நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த ஃபென்னர் ரோட்டில் இப்போ நம்ம கட் ஆகி போக முடியாது. அதனால் நேராக போயிட்டு இப்போ லெஃப்ட் கட் ஆகிருக்கும். நேராக போயும் போகலாம், அது உங்களுக்கு டிஸ்டன்ஸ் ரொம்ப கூட வந்துடும். அதனால் நம்ம அந்த பாஸ்போர்ட் ஆஃபீஸ் இந்த வந்துட்டோம். பாஸ்போர்ட் ஆஃபீஸு இங்கேருந்து இப்போ நம்ம லெஃப்ட்டு கட் ஆகிட்டோம்னா நமக்கு ஷார்ட்டாகவே போய்க்கலாம். இந்த லெஃப்ட்டு எடுத்துடணும். இந்த இடத்துல கொஞ்சம் அந்த பாலம் இங்கே தான் வந்து இறங்குறதுனால ரோடு கொஞ்சம் மோசமாக தான் இருக்குது. இந்த பாலம் வேலை நடக்கிற இடத்த தாண்டிட்டோம்னா கொஞ்சம் நார்மலாக இருக்கும் ரோடு. இப்போ நம்ம விராட்டிபத்து வந்தாச்சு. விராட்டிபத்துக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா செக் போஸ்ட் ஒன்று வரும். அதோட நம்ம மதுரை சிட்டி லிமிட் வந்து அதோடு முடிஞ்சு அதுக்கப்புறம் நமக்கு அவுட்ரு ஸ்டார்ட் ஆகிரும். செக் போஸ்ட்டு தாண்டியாச்சு, சிட்டி லிமிட் முடிஞ்சு. இதுக்கடுத்து நம்ம அச்சம்பத்து, அதுக்கப்புறம் நம்ம நாகமலை புதுக்கோட்டை போயிடுவோம். அந்த அச்சம்பத்து தாண்டின பிறகு நமக்கு பெங்களூர் ஒசூர் போகிற அந்த பைபாஸ் கிராஸ் ஆகும். அதாவது இங்கிட்டு கன்னியாகுமரி வரைக்கும் அது ரோடு தான். அந்த பைபாஸ் கிராஸ் ஆன பிறகு நமக்கு நாகமலை புதுக்கோட்டை ஸ்டார்ட் ஆகிரும். அச்சம்பத்து வந்துட்டோம். இப்போ நம்ம பைபாஸை கிராஸ் பண்ண போகிறோம். நம்ம தலைக்கு மேலே போகிறது தான் அந்த கன்னியாகுமரி பைபாஸு. இப்போ நம்ம நாகமலை புதுக்கோட்டையை நெருக்கி வந்துட்டோம். இது நமக்கு ஆப்போசிட்டில் தெரியுது பார்த்தீங்களா, அதான் சமணர் மலை. இப்போ நம்ம அங்கே தான் போக போகிறோம். நாகமலை புதுக்கோட்டை லிமிட்டுக்குள்ளே வந்தாச்சு. இங்கேருந்து இப்போ நம்ம ஒரு 200 மீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே லெஃப்ட்டு ஒன்று கட் ஆகும். அதான் கீழக்குயில்குடி சமணர் படுகைக்கு போகிற ரூட் அது. இப்போ நம்ம அந்த லெஃப்ட்டு கட் ஆகணும். சமணர் படுகைக்கு லெஃப்ட்டு திரும்பிட்டோம். இங்கேருந்து ஒரு 100 to 200 மீட்டர் டிஸ்டன்ஸில் நம்ம மலையை ரீச் பண்ணியிருக்கோம். மலை கிட்ட வந்துக்கிட்டு இருக்கோம். இந்த மலையை பற்றி சொல்லணும்னா இதுக்கு நிறைய வரலாறு சொல்லுவாங்க. அதில் வந்து குறிப்பாக நீங்கள் நாவல் புக்ஸு படிக்கிற அந்த இன்ட்ரெஸ்ட் உள்ள ஆளாக இருந்தீங்கன்னா நீங்கள் காவல் கோட்டை கண்டிப்பாக படிச்சிருப்பீங்க. இல்லைன்னா இனி நீங்கள் வீடியோ பார்த்த பிறகு உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் கண்டிப்பாக அந்த காவல் கோட்டை நாவல் படித்து பாருங்கள். அதில் வந்து இந்த மலையை சுற்றின பகுதிகளில் தான் இந்த மேஜராக அந்த கதையை பேஸ் பண்ணி எழுதியிருப்பார். அருமையாக இருக்கும். இப்போ நம்ம மலையோடைய அந்த அடிவாரத்துக்கு வந்துட்டோம். இந்த இடமே பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு ஓப்பன் ஸ்பேஸு, ஃபுல்லாக மரங்களோட நல்லா அருமையாக உட்காந்து கதை பேசுகிறதுக்கு ஜாலியாக இருக்கும். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா ஒரு தாமரை குளம், நல்லா பெருசாக சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. அந்த தாமரை குளத்துலேருந்து அப்படியே பார்த்திங்கன்னா ஒரு கோயில் ஸ்டார்ட் ஆகும். இந்த கோயிலுக்கு ஒரு வரலாறு இருக்குது. அதுலேருந்து அப்படியே நமக்கு மலை ஸ்டார்ட் ஆகிடும்.
இதுதான் சமண மலை. இப்போ நம்ம மேலே போய் பார்ப்போம். இந்த போகிற வழியில் இருக்கிற மரங்களை பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட பல வருஷம் அந்த மரம் இருந்திருக்கும் போல். அதோடைய கிளைகளில் உள்ள வேரே இவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது. எவ்வளோ வருஷம் இந்த மரம் நமக்கு தெரியல. ஆனால் ரொம்ப பழமையான மரம் மட்டும் தெரியுது. ஏன்னா அவ்வளோ கிளைகள் விட்டுருக்கு. கிளைகளே வேறு மாதிரி இருக்குது. இந்த மலைக்கு பின்னாடி ஒரு பெரிய சமண படுகை இருக்குது. அதாவது சமண சித்திரம் ஒன்று அங்கே பின்னாடி பேக்ரவுண்டில் இருக்கும். ஆனால் நம்ம போகிற அந்த டைமிங்கு பார்ப்போம். இதான் அந்த பின்னாடி போகிற பாதை. டைம் இருந்தால் அதை நான் உங்களுக்கு காட்டுறேன். இந்த கோயிலுக்கு என்ன வரலாறுன்னு பார்த்தீங்கன்னா, கிபி 1311 மாலிக் கபூர் மதுரையில் படையெடுத்தப்போ இந்த இடத்தையும் அட்டாக் பண்ணதாக சொல்லுவாங்க. அங்கே எதிர்த்து சண்டை போட்டு இறந்தவர் தான் இந்த பொட்டு கழுவத்தேவர். அவருடைய நினைவு ஞாபகார்த்தமாக இந்த கோயில் கட்டினதாக அந்த வரலாறு சொல்லுது. இந்த மலைக்கு டைமிங் பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈவினிங் 6 o'clock வரைக்கும் தான் மலை போகிறதுக்கு டைமிங் இருக்குது. நீங்கள் ஏர்லியாக வந்தீங்கன்னா சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. ஸ்டெப்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பாதி தூரம் கூட ஸ்டெப்ஸ் இருக்காது. அதுக்கப்புறம் மலையில் தான் ஏறி போகிற மாதிரி இருக்கும். நாங்கள் இந்த ஸ்டெப்ஸ் வரைக்கும் ஏறி ஒரு வியூ பார்த்த சுற்றி அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. இன்னும் மேலே போக போக 360 டிகிரி ஃபுல்லாக மதுரையோடைய வியூ பார்க்கலாம். அருமையாக இருக்கும். வாங்க மேலே போகலாம். ஸ்டெப்ஸுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு கம்பி போட்டிருக்காங்க. அதுவும் கொஞ்சம் டேமேஜாக தான் இருக்குது. பார்த்து ஏறி போகணும். ஃப்யூச்சரில் மேபி இதை சரி பண்ணுவாங்கன்னு நம்புகிறேன். இதுக்கப்புறமும் நமக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கையில் பிடிக்காத கம்பியும் இருக்காது. ஃபுல்லாக நம்மளாக நடந்து போகிற மாதிரி தான் இருக்கும். இந்த இடத்துல ஒரு இடத்துல ஃபுல்லாக அந்த சமணர்களுடைய சித்திரங்கள் இருக்கும். பாறையிலே செதுக்கியிருக்காங்க. அதோடு அப்படி கீழே ஒரு சின்ன சொனையும் அதுக்கு ஒரு வேலி போட்டு வச்சுருக்காங்க. ஃபுல்லாக அந்த காலத்தில் செதுக்கப்பட்ட அந்த சித்திரங்கள்லாம் இருக்குது. இனி மேலே ஏறி போவது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக போங்க. ஏன்னா எந்த பிடிமானமும் கிடையாது. நம்மளாக தான் ஏறி போவோம். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த ஒரே ஒரு மரம் மட்டும்தான் கொஞ்சம் நிழலில் இருக்கக்கூடிய பகுதி. அதுக்கப்புறம் எதுவுமே கிடையாது. நம்ம மேலே அந்த ஒரு தூண் தெரியுதுல, அங்கே தான் போக போகிறோம். அதுக்கடையில் இந்த மரத்தில் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிக்கிடுவோம். நல்ல அந்த வெயிலில் ஏறி வரும்போது இந்த மரம் நல்லா அருமையாக நிழலாக இருக்கும். உட்காந்து கொஞ்சம் நேரம் ரிலாக்ஸ் ஆகிட்டு மூச்சு வாங்கிட்டு அப்புறம் மேலே போய்க்கலாம். இதுவே பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ வேர் விட்டுருக்குன்னு. கிளையிலேருந்து வந்திருக்க வேரே இவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது. மேலே வந்தாச்சு. இப்போ ஃபுல்லாக மதுரையுடைய வியூ பார்க்கலாம். இங்கே மேலே ஒரே ஒரு அந்த விளக்கு வைக்கிற தூண் மாதிரி ஒன்று இருக்குது. அதுக்கப்புறம் ஃபுல்லாக மலை தான். சுற்றி வியூ பார்க்க சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரெக்கிங் போகிற விருப்பம் இருக்கிறவங்க இதை ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். மதுரையிலேருந்து வெளியில் இருந்தாலும் ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த எண்டு வரைக்கும் போகலாம். கண்டிப்பாக அந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நம்புகிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். தேங்க்யூ.